நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி சென்னை ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட முயன்ற மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்தி கைது செய்த காவல்துறையை கண்டித்து கரூரில் இந்திய மாணவர் சங்கம் சார்பில் வகுப்பு புறக்கணிப்பு மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தாந்தோன்றி மலை பகுதியில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் 20க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். அப்போது நீட் தேர்வை முழுமையாக ரத்து செய்ய வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பினர்.